என் மக்கா, என் பிள்ளையே வாக்கு கேட்டு வந்த பாச பிள்ளையே ஒத்துக்கலடா. உன் அப்பா சொல்கிற இந்த சத்திய வாக்க என்னை எவனோ ஒருத்த மாந்திரிகத்தால் கட்டி வச்சிட்டானா. மையான சாம்பலையும் மந்திர மையையும் தொட்டு என் வழியை மறிச்சிட்டானா. டே முட்டாள் மாந்திரிகா, 18ஆம் படி காவலாக நிற்கிற இந்த சின்ன கற்பனை எவனாலடா கட்ட முடியும்? ஆகாயத்தையும் பூமியையும் ஒரு நொடியில் அளக்கிற இந்த வேட்டக்காரனை எந்த சுடுகாட்டு மையாலாட மடக்க முடியும்? இந்த சின்ன கருப்பனையே தன்னோட உசுராக நினச்சி மனசில் சுமந்துக்கிட்டு என்னை மட்டும் கதின்னு நம்பி நிற்கிறேன். என் பிள்ளைக்கிட்ட நான் போகக்கூடாதுன்னு ஒருத்தன் கணக்கு போட்டு நிற்கிறான். எல்லாம் மறித்து வழி அடைச்சி வஞ்சனை செஞ்சு பார்த்துட்டான். கருப்பன் வரமாட்டான், கருப்பன் கைவிட்டுட்டான். இனி இவனை என்ன வேணாலும் செய்யலாம்னு திட்டம் போட்டு நரித்தனம் பண்ணுறாடா. டேய், உலகம் தெரியாத என் அப்பாவி குழந்தைய, நீ நினச்சதெல்லாம் சாமி, நீ இவ்வளோ பெரிய வீரியம் உள்ள தெய்வமாச்சே, அப்புறம் ஏன் அமைதியாக இருக்கேன்னு மனசுக்குள்ள குமுறி அழுறியடா. இந்த சின்ன கருப்பை நான் நினச்சா என் இடது காலை தூக்கி பூமியில் ஒரே மிதிச்சா அவன் போட்ட அத்தனை அச்சர கட்டும் சுடுகாட்டு மையம் கட்டு தூள் தபடி பொடியாக காத்தோடு காத்தா பறந்து போயிடணும்டா. எனக்கு ஒரு நொடி பொழுது கூட ஆகாதுடா இந்த கட்டை ஒட்டச்சேரிய. ஆனால் நான் என் பொறுமையாக நின்று தெரியுமாடா. உனக்கு இந்த வஞ்சனை செஞ்சவனும் எனக்கு எதிராக மைய உருட்டி சதிப்பார்த்தவனும் வேறு எவனோ இல்லைடா. உன் சொந்த ரத்தத்தில் வந்த பங்காளி வகையாராடா. உன் குடும்பத்து ரத்தமும் அவன் உடம்புல ஓடுற ரத்தமும் ஒன்றுடா. என் அருவாளை வீசி அவன் தலையை நான் அறுத்தெறிஞ்சா என் குடும்பத்தில் ரத்த காயம் பட்டுருச்சேன்னு என் பிள்ளை நீ துடிச்சு போயிடுவேன். ரத்த பாசத்தில் நீ கலங்கி அழுதக்கூடாதுன்னு தாண்டா இந்த எல்லச்சாமி பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுமையாக நின்று அவன் நினைக்கிறான் கருப்பனை கட்டிட்டோம், இனி அவன் பிள்ளையை வீழ்த்திட்டலாம்னு கொக்கரிக்கிறான். டேய் வஞ்சக நெஞ்சக்காரனே, உருவத்தை வேண்டுமானாலும் உன் வஞ்சனையால் கொஞ்சம் தள்ளி நிற்க வைக்கலாம். ஆனால் இந்த கருப்பனின் பார்வை என் பிள்ளையை விட்டு ஒரு அளவு கூட விலகாதுடா. என் பிள்ளைக்கு தலைக்கு வர வேண்டிய கண்டத்தையெல்லாம் நான் தலைப்பாகையோடு தட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. உன் வீட்டு வாசலில் உன் தலைமாட்டில் நீ போகிற வழியில் கண்ணிமைக்காமல் காவலுக்கு நிற்கிறது இந்த சின்ன கருப்பன் தான்டா. நீ சோர்ந்து போய் கண்ணீர் விடுறப்ப உன் கண்ணீரை துடைக்க காத்தா நான் இருக்கேன். உன் உடம்புல ஓடுற மூச்சு காத்தா நான் இருக்கேன்டா. என்னை நம்புனவனை எந்த காலத்துலையும் நடுத்தருவில் விட்டு சரித்திரம் இந்த சின்ன கருப்பனுக்கு கிடையாதுடா. டேய் சூழ்ச்சிக்கார பயல்களா, கருப்பனின் பொறுமையை கோலத்தனம்னு நினச்சிக்காதீங்கடா. என் பிள்ளையோட ஒரு சொட்டு கண்ணீருக்காக இந்த உலகமே தாங்காதுடா. அவன் செஞ்ச மந்திர வேலையை அவன் குழி தோண்டி புதைச்சி பொம்மைகளை அவன் ஓதுன வஞ்சன மந்திரங்களை அவனுக்கே திருப்பி அடிக்கிற காலம் நெருங்கிடுச்சுடா. அவன் விதைச்ச வினையை அவனே அறுவடை பண்ணுவான். இந்த சின்ன கருப்பின் கை ஓங்கலாம் தப்பிக்கிறது இந்த பூமியில் எந்த மந்திரவாதிக்கும் திராணி கிடையாதுடா. ரத்த பாசம்னு பார்த்து பொறுத்தது போதும். எல்லாம் தாண்டி என் பிள்ளை மேலே எவனாவது கை வச்சா அவனோட மொத்த வம்சத்தையும் கணக்கையும் இந்த அருவால் தீர்த்துடும்டா. மகனே, செல்ல பிள்ளையே, இனி நினச்ச கலங்காத, பயப்படாத. உன் நெஞ்சில் இந்த அப்பா சுமக்கிறதுல அப்புறம் எதுக்குடா இந்த பயமும் தயக்கமும்? நாளைக்கே விடியல் உனக்கு தான்டா. உன்னை மறித்து அத்தனை தடைகளையும் பொறாமை பார்வைகளையும் இந்த கருப்பன் தீப்பந்தம் வச்சு கொளுத்தி சாம்பலாக்குறேன்டா. உன் தொழிலில் உன் குடும்பத்தில் உன் உடம்புல இருக்கிற அத்தனை தோஷத்தையும் விரட்டி அடிக்கிறேன். போய் தைரியமாக உன் வேலையை பாருடா. முன்னால் வாழை பிடிச்சி வழிகாட்டியாக நான் போகிறேன், பின்னால் உனக்கு அரணா நான் நிற்கிறேன். இது என் வாக்குடா. 18ஆம் படி சின்ன கருப்பணி சத்திய வாக்குடா.